வணக்கம் மக்களே, இன்றைக்கி சவுதி அரேபியாவில் விவசாயம் எப்படி பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். மக்களே, இது பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் மாதிரியே பாருங்கள், டிராக்டரை வச்சு ஃபுல்லாக உழுதுட்டு அது எல்லாத்தையுமே இது பண்ணிவிட்டு உரம் இருக்குது பாருங்கள், சாணி. இது பூராமே எல்லாமே சாணி உரம் தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஒட்டகம், ஆட்டோட எருகு, ஒட்டகத்தோட எருகு எல்லாமே பாருங்கள் நம்ம ஊர் மாதிரியே பயங்கரமாக இங்கே விவசாயம் பண்ணுறாங்க பாருங்கள் மக்களே. என்னென்ன சொல்றோம் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் எடுத்து போடுறாங்க. இது பசல். இது எதுக்கு இந்த வலை போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து குருவி இதெல்லாம் வந்து கிண்டி திண்டு விட்டு போகாமல் இருக்கிறக்காண்டி இந்த வலை போட்டிருக்காங்க. இந்த பாருங்க, ஃபுல்லாக வலை போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. குருவி, புறா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிளறி விட்டு போயிடும் கிண்டி, அதனால் இந்த மாதிரி வலை போட்டிருக்காங்க ஃபுல்லாக பாருங்கள். பார்த்தீங்கன்னா அது மாதிரியே உழுது நீட்டாக வச்சுருக்காங்க. இன்னி விதை தூவிட்டு அப்படியே அந்த வலை போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அது மாதிரி வச்சு போட்டுருவாங்க.